ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு ஹெல்த் அண்ட் பியூட்டி. இன்றைக்கி நாம் இந்த சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு பியூட்டி டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். முகப்பரு தழும்புகளை போக்கும் எளிய வீட்டு வைத்திய முறைகளை பற்றி பார்ப்போம் வாருங்கள். முகப்பருக்கள் வந்தாலே முகத்தின் அழகு பொழிவிழந்து போய்விடும். சிலருக்கு பருக்கள் இருந்த இடங்களில் தழும்புகள் புள்ளிகள் மறையாமல் இருக்கும். சில சமயங்களில் வலி வேதனைகளை ஏற்படுத்தும். முக அழகை கெடுக்கும் முகப்பரு தழும்புகளை எளிய வீட்டு வைத்தியங்கள் கொண்டே போக்கிவிடலாம். எலுமிச்சை சாறை பஞ்சுவில் ஊற்றி தழும்பு இருக்கும் இடத்தில் தடவி விட்டு சிறிது நேரம் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவி வரலாம். மேலும் எலுமிச்சை சாருடன் சிறிதளவு பால், பாதாம் எண்ணெய், தேன் கலந்து குழைத்து முகப்பரு தழும்புகள் இருக்கும் இடத்தில் தினமும் தடவி வந்தால் ஒரு வாரத்தில் நல்ல மாற்றத்தை காணலாம். வெந்தயத்தையும் முகப்பரு தழும்பை போக்க உபயோகிக்கலாம். சிறிதளவு வெந்தயத்தை நீரில் போட்டு கொதிக்க வைத்து அந்த நீரை பஞ்சுவில் முக்கி தழும்புகள் இருக்கும் இடத்தில் தடவி வர வேண்டும். தினமும் இவ்வாறு செய்து வந்தால் தழும்புகள் விரைவில் மறைந்துவிடும். சந்தனமும் தழும்புகளை போக்கும் தன்மை கொண்டது. சந்தன கட்டையை இரவில் நீரில் ஊற வைத்துவிட்டு காலையில் நன்றாக உரசி பஞ்சுவில் முக்கி தழும்புகள் இருக்கும் இடத்தில் தடவ வேண்டும். தினமும் இருமுறை செய்து வந்தால் ஒரு வாரத்தில் தழும்புகள் மறைய தொடங்கிவிடும். சந்தன கட்டையில் ரோஸ் வாட்டர் ஊற்றி தேய்த்து அந்த விழுதை இரவில் தூங்கச் செல்லும் முன்பு தழும்புகள் இருக்கும் இடத்தில் தடவிவிட்டு காலையில் எழுந்ததும் முகத்தை கழுவிவிடலாம். தினமும் இவ்வாறு செய்து வந்தால் தழும்புகள் மறைந்துவிடும். ஆப்பிள் சிடர் வினிகரையும் உபயோகிக்கலாம். சிறிதளவு ஆப்பிள் சிடர் வினிகருடன் அதிக அளவு நீர் கலந்து பஞ்சுவில் முக்கி தழும்புகளில் தடவி வரலாம். கற்றாழை ஜெல்லையும் தழும்புகள் இருக்கும் இடத்தில் தடவிவிட்டு அரை மணி நேரம் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவிவிடலாம். தொடர்ந்து கற்றாழை ஜெல்லை பயன்படுத்தி வந்தால் தழும்புகள் விரைவாக மறைந்துவிடும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல பயனுள்ள மற்றும் பியூட்டி டிப்ஸ் தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.